ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு சிவிபீடியா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு சிவிபீடியா. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல ஃப்ரிட்ஜ் ஆர்கனைசேஷன் இதுதாங்க பார்க்க போறோம். மொத்தத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் கவர் யூஸ் பண்ணி மட்டும்தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ லாஸ்ட் ஷாப்பிங் ஹால் வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு சில ப்ராடக்ட்ஸ் ஃப்ரிட்ஜுக்கு தேவையான ஒரு சில ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கெட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா. அந்த ப்ராடக்ட்ஸை வச்சு தான் நம்ம இப்போ ஃப்ரிட்ஜை ஆர்கனைஸ் பண்ண போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். பார்த்தீங்கன்னா பிஃபோர் அரேஞ்ச்மெண்ட் கொஞ்சம் உங்களுக்கு ஃப்ரிட்ஜு பார்க்குறக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் மெஸ்ஸியாக தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோ பர்டிகுலராக இந்த வீடியோ எடுக்கணும் அப்படின்றதுக்காகவே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃப்ரிட்ஜை கிட்டத்தட்ட 1 வீக் பக்கமாக க்ளீன் பண்ணாமல் தான் வச்சுருந்தோம். ஸோ இப்போ நம்ம க்ளீன் பண்ணிடலாம். எந்தெந்த ட்ரேலாம் நம்மளால் ரிமூவ் பண்ண முடியுமோ எல்லா ட்ரேவையும் வெளியில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம க்ளீனிங் ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணிட்டேன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டேன். ஸோ ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அந்த ட்ரேஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணி வாஷ் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜை ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து நம்ம ட்ரேஸ் எல்லாம் எடுத்து வெளியில் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதெல்லாமே நம்ம வாட்டர் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஒன்றா வாட்டர் வாஷ் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம அந்த ட்ரேஸ் எல்லாத்தையுமே கரெக்டான ப்ளேஸில் நமக்கு வேணுங்கிற ஸ்பேஸ் விட்டுட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃப்ரிட்ஜோட அவுட்டர் லேயர் இன்னர் லேயர் ரெண்டையுமே நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. ட்ரேஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம். இப்போ நம்ம வாங்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா ஃப்ரிட்ஜு கவரையும் அதே மாதிரி ஃப்ரிட்ஜுக்கு அந்த ட்ரேயில் போடுற மேட்டையும் பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜு உள்ளே இப்போது ப்ளேஸ் பண்ணிடலாம்.
ஸோ நம்ம வெளியில் எடுத்து வச்ச ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையுமே ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வச்ச ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம கண்டெய்னர்ஸில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜை ஃபுல்லாகவே வந்து ஆர்கனைஸ் பண்ணி முடிச்சாச்சு. ஆர்கனைஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் நிறைய இடம் இன்னும் ஸ்பேசியஸாகவும் நமக்கு தெரிஞ்சது. பார்த்திங்கன்னா நம்மளோட ஃப்ரிட்ஜ் வந்து 280 ml சம்திங் தான். பட் பார்த்திங்கன்னா இப்போது நம்ம பாக்ஸில் போட்டு வச்சதுக்கப்புறம் நமக்கு ஸ்பேஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே நமக்கு இருந்தது. இன்னுமே அதிகமான ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம இன்சர்ட் பண்ணிக்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ ஓவரால் நம்மளோட ஃப்ரிட்ஜோட வியூ வந்து பார்த்திங்கன்னா ஆஃப்டர் ஆர்கனைசிங் இந்த மாதிரி இருந்துச்சு. எனக்கு ரொம்பவே பிடிச்ச மாதிரி இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களோட சிவிபீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீட் யூ சூன் இன் தி நெக்ஸ்ட் வீடியோ. பை பாய்.